Hi guys, welcome to PURA PIRIYAN channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். நம்ம புறாவை பற்றி மட்டும் இனிமேட்டுக்கு வீடியோவில் போட மாட்டோம். நம்ம எல்லாத்த பற்றியும் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. காய்ஸ் உங்களோட ரெக்வஸ்ட்டும் தான் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, நிறையா பண்ணையை பற்றி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்கீங்க. டாக் லவர்ஸ் தான் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்காண்டி வீடியோவும் கன்ஃபார்மாக கூடிய சீக்கிரம் வரும். அதே போல் தாங்க ஃபிஷ்ஷஸும், ஓகேங்களா? அதை பற்றினா நம்மளுக்கு ப்ராப்பராக எதுவும் தெரியாது. இருந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லிட்டு கன்ஃபார்மாக உங்களுக்காண்டி வீடியோ போட தயாராக இருக்கோம் நாங்கள். ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நார்த் இந்தியா சைடு இருக்கோம். இந்த சைடு வந்துட்டு என்னென்ன இந்த மாட்டு பண்ணை வந்துட்டு இருக்குது. இங்கே வந்துட்டு என்னென்ன பண்ணுறாங்க, இதை பற்றி நம்ம தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ண வேணாம். ஓகே காய்ஸ், வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் டக்குன்னு வரும். சரி, ஓகே வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த பண்ணை வந்துட்டு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உத்தரகாண்டில் டேராடூனுங்கிற இடத்துல தான் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இவங்க பார்த்தீங்கன்னா இந்த பண்ணையை வந்துட்டு எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இந்த ஃபார்ம் பார்த்திங்கன்னா நம்ம இடத்தோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. மழை காலத்தில் அதெல்லாம் கொஞ்சம் நனையாமல் கொஞ்சம் சேஃப்டியாக தான் பண்ணியிருக்காங்க, செக்யூர் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா குளிர் சீசன் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி டைம்னால் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா படுதாவை போட்டு கவர் பண்ணிடுவாங்க. அதனால் எதுவும் ப்ரீட்ஸுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. இவங்க பார்த்திங்கன்னா என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரீட்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னா, ஹச்எஃப்னு சொல்லிட்டு ஒரு அமெரிக்கன் ப்ரீட்ஸ் வச்சுருக்காங்க மெயினாக. அது வந்துட்டு பார்த்திங்கன்னா பால் வந்துட்டு நல்லா கறக்கும். அது நம்மளுக்கே தெரியும். அப்புறம் கிர் வச்சுருக்காங்க, சாகிஃபால் வச்சுருக்காங்க, ஜெர்சி மாடு வச்சுருக்காங்க, ஓன்கோல் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு 5-6 டைப் மாடு பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. காய்ஸ், இவங்க வச்சுருக்க மாடு பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல பால் வந்துட்டு நல்லாவே கறக்குது. கறவை வந்துட்டு கரெக்டாக இருக்குது. எல்லாமே அதிகபட்சமான லிட்டர் தான். நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் முன்னாடியே போயிட்டோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா பால் கறக்கிற டைமில் போயிட்டு அதை பற்றியும் ஃபுல்லாக போடணுன்ட்டு தான் ஆனால் பார்த்திங்கன்னா டைமிங் வந்துட்டு தரல. வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே போயிட்டோம். வீடியோ எடுத்து போட்டுடலாமே, இன்னொரு நாள் கூட பால் கறக்கிறத பற்றி ஃபுல்லாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ முன்னாடியே. ஓகேங்களா? இதை பார்த்திங்கன்னா காய்ஸ், மாடு வேஸ்ட்டு எப்படின்னாக்கா இப்போ இந்த யூரின் போகிறதா இருக்கட்டும், மாடோட வேஸ்ட்டு சாணமாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக அவங்க வந்துட்டு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா இதிலே இருந்துச்சுன்னா நிறைய டிசீஸ் வந்துட்டு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா யூரின் போகிறதுனா பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் இந்த பாத்தின்னு சொல்லுவோம்ல, அது போல் வந்துட்டு வச்சுருக்காங்க. அது ஸ்ட்ரைட்டாக எங்கே போகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபீல்டுக்கு வந்துட்டு போகுது. சரிங்களா? அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. வீக்லி பார்த்திங்கனாக்கா ட்வைஸ் இல்லாட்டி த்ரைஸ் பார்த்திங்கனாக்கா ஃபுல்லாக வந்துட்டு க்ளீன் பண்ணிடுவாங்களாம். வந்துட்டு எந்த வித பாதிப்பு டிசீஸ் எதுவுமே வராதுன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா காய்ஸ், இங்கே இருக்க மாடுங்க எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா கிளைமேட்டுக்குமே தாங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க பார்த்திங்கன்னா ஹிந்தியில் நிறையா சொல்லியிருப்பாங்க. இந்த வீடியோட கடைசியாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு இவங்க பேசினது இன்டர்வியூ மாதிரி எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்துட்டு காட்டியிருப்போம். அவங்க சொல்கிறது நிறைய பேத்துக்கு புரியாமல் இருக்கலாம். அவங்க என்னென்ன சொன்னாங்கிறத நம்ம முன்கூட்டியே வீடியோவில் பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அவங்க எப்படி பேசுகிறாங்க அதை மட்டும் நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இது என்னன்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா இந்த அரிசி இருக்குது பார்த்திங்கன்னா, நெல்லில் வந்துட்டு வைக்கப்புல் வரும். அது எல்லாத்துக்கும் தெரியும். அதை பார்த்திங்கன்னா எப்படி மாட்டுக்கு கொடுக்குறோமோ அதே போல் இவங்க பார்த்திங்கன்னா வீட்டு, அதாவது கோதுமையில் வந்துட்டு இது போல் வைக்கப்புல் செஞ்சு அதை வந்துட்டு கொடுத்துட்ருக்காங்க மாட்டுகளுக்கு. அதை பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொடியாக நறுக்கி கொடுத்துட்ருக்காங்க காய்ஸ். அப்புறமேட்டுக்கு அவங்க பார்த்திங்கன்னா நம்ம மாதிரி தான் ஈவினிங் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்துட்டு தண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாமே ப்ராப்பராக நம்ம வைக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் அதுக்கு வந்துட்டு கால்சியம் சத்து, ப்ரோட்டீன் சத்து இதெல்லாம் எப்போ கம்மியாகுதுன்னு பார்த்தா அவங்களாவே அதெல்லாம் வந்துட்டு கொடுத்துட்ருக்காங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு மெடிசனை பற்றி ஃபுல்லாக கேட்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க இதுக்குன்னே ஒரு டாக்டர் வந்துட்டு வச்சுருக்காங்க. அவங்க பார்த்திங்கன்னா எப்போயுமே வந்துட்டு எப்போ கூப்பிட்டாலும் வர மாதிரி வந்துட்டு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இது போல் ஒரு கேட்டல் ஃபார்ம் வந்துட்டு நடத்த முடியும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை அவங்க நம்மளுக்கு சொன்னாங்க. காய்ஸ், இந்த ஷெட்டோட அளவு பார்த்திங்கனாக்கா அவங்க வந்துட்டு ப்ராப்பராக அவங்களுக்கு சொல்ல தரல. பட் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எப்படி சொல்கிறது, இந்த கேப் வந்துட்டு கரெக்டாக, அதாவது ஒரு மாடுக்கும் இன்னொரு மாடுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பற்றி கொஞ்சம் சொன்னாங்க. இந்த இதில் இருக்க மாதிரி பார்த்திங்கன்னா ப்ராப்பராக டிஸ்டன்ஸ் வந்துட்டு மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ஒரு டிசீஸும் வந்துட்டு அட்டாக் ஆகாது அப்படிங்கிற இதை வந்துட்டு நம்மளுக்கு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவங்களோட மந்த்லி இயர்னிங்ஸை பற்றி கேட்டோம், அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு. அவங்க வந்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கூலி வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கே பார்த்திங்கனாக்கா சரியாக போயிடுது.
அப்படின்ட்டு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இயர்னிங்ஸ் வந்துட்டு வந்துட்டு தான் இருக்குது, இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு 50லேருந்து 60, அதாவது பார்த்தீங்கன்னா 50லேருந்து 60 மாடு வரைக்கும் இருக்குது இதில். ஸோ எல்லாம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் கலந்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா எனக்கு தோணுது. ஸோ ப்ராப்பராக வந்துட்டு மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா லாபம் கண்டிப்பாக எடுக்கலாம். ஸோ நீங்களும் இது போல் வச்சுருந்தீங்க அப்படின்னா லாபம் கண்டிப்பாக எடுக்கலாம், அதுக்கு நான் வந்துட்டு கேரண்டி தருவேன். அடுத்து பார்த்திங்கன்னா காய்ஸ், இதுக்கு பார்த்திங்கன்னா பச்சை தீவன பில்லுக்கு பார்த்திங்கன்னா இவங்க தனியாக ஏக்கரில் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம போகல, அது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கனால அதுக்கு நம்ம போகல. ஸோ அவங்க வந்துட்டு அதுக்கு வச்சுருக்காங்க, அதை வந்துட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஏதாச்சும் இந்த மழை காலம் இதில் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மட்டும் இந்த வீட், அதாவது இந்த கோதுமையில் சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு வர வைக்கோல் அதை வந்துட்டு இதில் போட்டுக்குவாங்க. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்ததெல்லாம் அவங்க சொன்ன தகவலை நம்ம சொல்லியிருக்கோம். அவங்க இப்போ வந்துட்டு ஹிந்தியில் பேசியிருப்பாங்க, நீங்கள் அதையும் கூட பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம கடைசியாக வீடியோட கடைசியாக அவங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பேசலாம். ஓகேங்களா? प्रोटीन जरूर चाहिए होता है, ठीक है। बाकी हरी घास हो गई, जनरली यही होता है। कैल्शियम हो गया, और फीड सप्लीमेंट में कैल्शियम हो गया, और मिनरल मिक्सचर्स, ये सब चीज़ें इनको देना पड़ता है। कौन सा ब्रीड है, कौन सा? ये इसमें हॉस्टन फ्रीजन भी है, और अपना देसी जिसे बोलते हैं देसी गायें भी हैं। हॉस्टन फ्रीजन अमेरिकन ब्रीड है ना? हाँ, अमेरिकन है ना। हाँ, वो ये सही वो कितना फार्म साइज इसका ये सेट का? हाँ, सेट सेट के लिए तो मैक्सिमम प्लेस चाहिए होता है। ये भी कम है, इसके लिए काफ़ी स्पेस चाहिए होता है, और गैप जो चाहिए होता है कम से कम हर गाय के बीच में कम से कम 5-6 फीट का गैप चाहिए, है ना। मेडिसिन तो डॉक्टर की एडवाइस के बिना मेडिसिन नहीं दे सकते। हाँ, कितने दिन एक मंथ है, और वीकली वंस। अगर जानवर हेल्दी है आपका तो मेडिसिन बहुत ज़्यादा वो नहीं लगता है, लेकिन हाँ डीवॉर्मिंग वगैरह करवानी है तो फिर आपको हर तीसरे महीने करवानी पड़ेगी डीवॉर्मिंग के लिए। इसमें क्लाइमेट के सही है, ऑल ब्रीड, सारे ब्रीड सब हमारा यहाँ पे तो क्लाइमेट सेम है सबके लिए, और नेचुरली वो मिक्सअप भी हो चुका है, वो हर सीज़न पे वो कर लेती है, अपने का एडजस्ट कर लेती है। वो वेस्ट है ना, वो फर्टिलाइजिंग और एक्सपोर्ट वेस्ट, ये वेस्ट का? हाँ, वेस्ट बेसिकली अभी तो हमें गवर्नमेंट कॉन्ट्रैक्ट मिला हुआ है, तो वहाँ पे चला जाता है हमारा, बट आज की डेट में ये बड़ी भारी प्रॉब्लम है इसका वेस्ट जो है, उसके लिए क्योंकि यूज़ नहीं कर पा रहे हैं लोग यूज़ नहीं कर पा रहे। वो जनरली क्या है, यूरिया वगैरह करके वो इजी होता है, इसमें लेबर लगती है बहुत कुछ इसमें वो होता है, इसलिए लोग प्रिपेयर नहीं करते। दूसरा यहाँ पे लैंड जो है, लैंड की प्रॉब्लम है। वो मंथली इनकम अप्रॉक्सीमेटली मंथली इनकम डिपेंड अपॉन, अगर आपका अच्छा चल रहा है तो ठीक है, आपका भी चलेगा, आपके साथ जो लेबर है उसका भी चलेगा, बस इससे ज़्यादा कुछ नहीं। हम ये कहेंगे कि हम बहुत ज़्यादा कमाएंगे, नहीं, पॉसिबल नहीं, तो इतना सब कुछ है। बाकी ஓகே காய்ஸ், அவங்க என்னென்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க அந்த மாட்டிலேருந்து வர வேஸ்டஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் அவங்களோட ஓன் ஃபீல்டுக்கே பார்த்திங்கன்னா ஆர்கானிக் ஃபார்மிங் முறையில் பார்த்திங்கனாக்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதில் வர ஈல்டும் பார்த்திங்கன்னா அதிகமாக வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்திங்கன்னா இன்னும் தரத்தில் நம்ம போடலாம். ஓகே காய்ஸ், வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.